Hi friends, welcome back to our புது வீடியோ லட்சனாஸ் vlogs. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு செலிப்ரேட் வீடியோ தான். ஏன்னு பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பூஜையோட பர்த்டே. என்னோட ஃபேவரட் ஹீரோ அதனால தான். உங்களுக்கு வந்து பூஜையோட வந்து பிடிக்கும்னா கீழ வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு அப்புறம் வந்து பார்ட்டியோட தான் வந்து நான் செலிப்ரேட் பண்ண போறேன். பெரிய லெவல்ல செலிப்ரேட் பண்ணல. சும்மா ஒரு கேக் வாங்கி குட்டி கேக் வாங்கி பார்ட்டி கூட செலிப்ரேட் பண்றது தான் அவ்வளவுதான். சோ வாங்க फ्रेंड्स வீடியோக்குள்ள போலாம். फ्रेंड्स நான் வந்து கேக் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இல்லங்க உங்களுக்கு வந்து இப்போ நான் வந்து காட்றேன். கேக் தெரியும்னு நினைக்கிறேன். சோ இப்போ வந்து நம்ம வெட்டுவோம். இல்ல சொல்லுங்க ஹேப்பி பர்த்டே பூஜா ஹெட் சொல்லுங்க. ஹேப்பி பர்த்டே சொல்லுடா. ஹேப்பி பர்த்டே பூஜா ஹெட். இந்த கேக் வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு தான் கொடுத்துருவோம். ஓ தம்பி இந்தா. ஸோ இந்த வீடியோ வந்து பூஜை எடுத்து வந்து டெடிகேட் பண்ணணும். பூஜை இடெல்லாம் வந்து இந்த வீடியோ வந்து பார்க்க மாட்டாங்க. இருந்தாலும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கறதுக்காக தான் இந்த தம்பி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். குட்டி தம்பி வந்தா பேர் வந்து பாலபூதன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் கொடுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பை ஃப்ரெண்ட்ஸ், பை சொல்லிடு. பை சொல்லிடுங்க. பை. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம்.